சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல் வராதுல்லைங்க. அதே மாதிரி தாங்க எங்கள் ஊருக்கு அழகே இந்த குளம் தாங்க. எங்கள் ஊருக்குள்ளே போகிறவங்களும் சரி, எங்கள் ஊர்லேருந்து வெளியில் வரவங்களும் சரி, யாராக இருந்தாலும் இந்த குளத்தை பார்க்காம வெளியில் வரவே முடியாதுங்க. வெஸ்டர்ன் கட்ஸ் அப்படின்னு சொல்கிற மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் தாங்க இந்த குளம் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து பார்த்தாக்க அந்த குளம் எவ்வளோ அழகாக தெரியுதோ, அதே மாதிரி தாங்க சுற்றி இருக்க 8 ஊர்லேருந்து பார்த்தாலும் இந்த குளம் அவ்வளோ அழகாக தெரியுங்க. இந்த ஊர் குளத்தில் மீன் பிடிக்காத ஆளே இல்லைங்க. எங்கள் ஊர் குளத்தில் எப்படி மீன் பிடிக்கிறவங்க அதே மாதிரி தாங்க எங்கள் ஊர்லேருந்து பார்த்தாலே தெரியுங்க. சுற்றி முற்றி இருக்க எல்லா ஊரில் இருக்கவங்களும் அந்த குளத்தோட விளிம்பில் வரைக்கும் உட்காந்து மீன் பிடிச்சிட்டே இருப்பாங்க. இந்த ஊர் குளத்தில் இருக்க மீன் அம்புட்டு ருசியாக இருக்குங்க.